கார் மேகங்கள் ஆதவனை மறைத்தபோது மரங்கள் மெதுவாக சிலுசிலுத்தன. மழையை எதிர்பார்த்த செழிப்பான காட்டின் மண் வாசம் காற்றோடு கரைந்தது. அந்த காட்டில் ஒரு மரம் மட்டும் நட்பின் வெதுவெதுப்பால் குளிரை மறந்திருந்தது. மரத்தின் கிளையில் அழகுக்கு இலக்கணமான மயில், அதன் அடியில் அழகுக்கே பெயர் போன பாண்டா. இருவரும் பேசி சிரித்து கொண்டிருந்தனர். உலகத்துல 10 ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவனெல்லாம் அமைதியா இருக்கான், ஒரே ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு இவங்க படுத்துற பாடு முடியல என்று தூரத்துல நின்ன குட்டி எலி சிரிச்சுக்கிட்டே பொறாமைப்பட்டுச்சு. கார் மேகங்கள் அடர்ந்தன. காற்று கொஞ்சம் வேகமா மாறியது. முதல் துளி மயிலின் இறகில் விழுந்தது. பாண்டா மேலே பார்த்து, மழை வருது போல என்றான் சிரிப்போடு. இரண்டாவது துளி வேகமா விழுந்தது. சில நொடிகளில் பலமான மழை. மயில் இறகுகளை விரிக்க முயன்றான். ஆனா இப்போ அது ஈஸி இல்ல. தண்ணீர் துளிகள் சேர சேர அவன் சற்று சமநிலை இழந்தான். மழை அவனை அழகாக்கவில்லை, மாறாக அவனை சிரமப்படுத்த ஆரம்பிச்சது. பாண்டா அதே மரத்தின் அடியில் நின்று மழையை ரசித்துக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் இன்னும் அமைதி நிலவியது. அவன் சொன்னான், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குல்ல? அது அப்சர்வேஷன் தான். ஆனா மயிலுக்கு அது சிம்பதி மாதிரி கேட்டது. சிறிய சலிப்பு உள்ளுக்குள் தேங்க ஆரம்பித்தது. மயில் மீண்டும் விரிக்க முயன்றான். இந்த முறை அவன் தன்னையே சமாளிக்க முடியல. அப்போ குட்டி எலி சிரிச்சுக்கிட்டே சொன்னது, மழையை என்ஜாய் பண்றதை விட்டுட்டு இவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணணுமா? பாண்டாவை பாருங்க, மழையை எவ்வளவு அழகா ரசிக்கிறாரு. தலைவன் எப்போதும் ஒரே ரியாக்ஷன் தான். பாண்டா மெதுவா மேலே பார்த்து சொன்னான், கரெக்ட் தானடா, நீ எதுக்கு இவ்வளவு ட்ரை பண்ற? ஃப்ரீயா விடு, சேர்ந்து மழையை ரசிப்போம். அந்த வரி முடியும் முன்பே மயிலின் உள்ளுக்குள் தேங்கி இருந்த சலிப்பு மேலே வந்தது. மயிலின் இறகுகள் இன்னும் கனமாயின. கோபத்துடன் சொன்னான், நிறமில்லாத வாழ்க்கைக்கு நிறங்களின் மகத்துவம் எப்படி புரியும்? மழை பெய்து கொண்டே இருந்தது. ஆனா அந்த நொடி காடு முழுக்க அமைதி நிலவியது. பாண்டா எதுவும் சொல்லவில்லை. அவன் சிரிப்பு மெதுவாக மறைந்தது. மழை துளிகள் அவன் முகத்தில் வழிந்தன. அது மழைதான். ஆனா அந்த நொடி ஏதோ கனமாக இருந்தது. குட்டி எலி தலையை கீழே குனிந்தது. அதோட மைண்ட் வாய்ஸ், சும்மா இருக்காம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸை பிரிச்சுட்டியடா. மயில் இன்னும் மூச்சு வாங்கி கொண்டிருந்தான். அவன் சொன்ன வார்த்தை காற்றில் எதிரொலித்தது. பாண்டா மெதுவாக எழுந்தான். எதுவும் சொல்லவில்லை. ஒரு நொடி மயிலை பார்த்தான். அதே மரத்தின் கீழே மயிலின் கண் பார்வை படாத தூரத்தில் அமர்ந்தான். மயில் அங்கேயே நின்றிருந்தான். இந்த முறை அவன் இறகுகளை விரிக்க முயலவில்லை. தலையை சற்றே குனிந்தான். அவன் சொன்ன வார்த்தை மனதில் ஒலித்து கொண்டே இருந்தது. மறுநாள் விடியற்காலை காடு மெதுவாக விழித்தது. மழை கழுவிய இலைகள் புதிய ஒளியில் மின்னின. அதே மரத்தின் கீழ் பாண்டா முன்பே வந்து அமர்ந்திருந்தான். ஆனா இந்த முறை அவன் மேலே பார்க்கவில்லை. தொலைவில் நின்ற மயில் ஒரு நொடி பார்த்து தயக்கத்துடன் அவனை நோக்கி நடந்தான். அருகே வந்து மெதுவாக சொன்னான், சாரிடா, நேத்து கொஞ்சம் ஓவரா போயிட்டேன், தப்பா எடுத்துக்காத. குட்டி எலி அமைதியாக பார்த்து கொண்டிருந்தது. அதோட மைண்ட் வாய்ஸ், அடடா, இதுதான் ரியல் ஃப்ரெண்ட்ஷிப். பாண்டா ஒரு நொடி மயிலை பார்த்து, பரவாயில்ல என்று லேசாக சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பில் உயிரில்லை. மயில் புரிந்து கொண்டான். தலையை ஆட்டியபடி மெதுவாக திரும்பி நடந்தான். கோபம் சில நொடிகள்தான். ஆனால் அந்த நொடியில் சொன்ன வார்த்தை பல நாட்கள் மனதில் நிற்கும். மயிலை மன்னிக்க மனசு தயாராகுமா?